friends, welcome back to our channel. இன்னைக்கு நீங்க இன்ட்ரஸ்டிங்கான vlog தான் பார்க்க போறீங்க. ரொம்பவே இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும் அந்த vlog. நீங்க வந்து என் கூட இன்னைக்கு travel பண்ண போறீங்க. எங்க போறோம், எதுல போறோம், அது எல்லாமே நான் வந்து on the way சொல்றேன். நாங்க ரீச் ஆனதுக்கு அப்புறம் சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சுத்தியே ரெடி ஆயாச்சு, நானும் ரெடி ஆயிச்சு டிராவலுக்கு. நாங்க எங்க போறோம், எதுல போறோம், அது எல்லாமே நான் 1 minute தரேன். அதுக்குள்ளே போய் டக்குன்னு கமெண்ட் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ நான் எங்க போறேன்னு காட்டுறேன். வாங்க போலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் நாங்கள் வந்து ஹோட்டல் சாப்பிட வந்தோம். ரீச் ஆயாச்சு. பாருங்க எவ்வளோ பெரிய மவுண்டேனு, சூப்பரா இருக்கு. ஈஷா பாருங்க, ஈஷா செமையா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஈஷா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தெரிகிறாரு சிவனு, சூப்பராக இருக்காரு. நம்ம கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க. வந்து வேனை வந்து பார்க் பண்ணிவிட்டு இவ்வளோ தூரம் வந்து வாக் பண்ணி போகணும். வேன் வந்து அலோட் கிடையாது. மாஸ்க்லாம் போட்டு ரெடி ஆயாச்சு. மாஸ்க் போட்டாச்சு, சானிடைசர் போட்டாச்சு, எல்லாமே போட்டாச்சு. இதுதான் என்னோட ஃபேமிலி. நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு வந்துட்டுருக்கேன். ஃபுல்லாக மவுண்டன் தான். ஈஷா கிட்ட வந்துட்டோம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது ஃப்ரெண்டு சைடு போஸ் மாதிரி பாருங்க. அந்த வியூ பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. மவுண்டன் கிட்ட அப்படியே பனிலாம் சூப்பராக இருக்குது. அப்படியே பார்த்து ரவுண்ட் அடிச்சிட்ருக்கோம். அவன் எப்போ பார்த்தாலும் அப்படி தான் சும்மா ரவுண்ட் அடிச்சிட்ருக்கோம். சாமி சுற்றி வரணும்ல. பாருங்க சுற்றி மவுண்டன் இவன் ஈஷான்னு சொல்லிகிட்ருக்கான். சுற்றி மவுண்டன் தான் சூப்பராக இருக்குது. சுற்றி மவுண்டன் தான் ரொம்பவே நல்லா இருக்குது. இப்போ பேக் போஸ் கூட அவ்வளோ சூப்பராக இருக்குது. அது எப்படி தான் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. அதுதான் ஃபஸ்ட் டைம் வரேன். பார்த்திங்கன்னா அந்த கம்பி இருக்குல்ல, அது சூளம் அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, சிவன் கையில் அந்த மாதிரி இருக்கும்ல, அதை வச்சு பண்ணியிருக்காங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபுல்லாக எப்படிலாம் இது பண்ணியிருக்காங்க. பின்னாடி அவரோட ஜடை நினைக்கிறேன், ஜடை அவரோட ஹேரு சூப்பராக இருக்குது. ஹேர்லாம் அப்போ சூப்பராக பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அக்ரிகல்ச்சர் நிறைய வச்சு பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு. ஈஷாவை கும்பிட்டுட்டு சிவப்பாவை கும்பிட்டுட்டு வந்தாச்சு. வந்து அப்படியே போயிட்டு வேறு எங்கேயாவது நீங்கள் வந்து ஃபோட்டோக்கு சூப்பரான பிளேஸ் இது. ரொம்பவே பாருங்கள், ஃபுல்லாக மவுண்டேனு, உங்களுக்கு க்ரீனாக இருக்கும், சுற்றி சூப்பராக இருக்கும். பின்னாடி யாரையா இருக்காங்க நான் பார்த்துட்டு வந்தேன். சூப்பராக இருக்குது பிளேஸு. நான் இப்போ உங்களுக்கு வீடியோ எடுக்கும்போது நல்லா ஜில்லுன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. அந்த சன்ஷைன் வந்து மேலே படுறதே தெரியல. பாத்வேலாம் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், சூரியன் வந்து மறைகிறாரு, மலைக்கு நடுவில் சூப்பராக இருக்கார். ரொம்ப ஃபோட்டோ சூப்பராக இருக்குது. இந்த ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஈஷாலேருந்து மருதமலை வந்தாச்சு. மருதமலையில் தான் இப்போ இருக்கோம். இப்போ வந்து எங்களோட வேன் வந்து மேலே போகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால பஸ்ஸுக்கு வேண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். செம்மையாக குளிருது, அதனால் நான் ஸ்வெட்டர்லாம் போட்டு ரெடி ஆகிட்டேன். இப்போ பஸ் வந்த உடனே கிளம்பிட வேண்டிட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் மேலே போயிட்டு மருதமலையில் என்ன பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு அங்கே vlog எடுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டின்னருக்கு வந்து சிக்கன் பிரியாணி, பெப்பர் கிரில் ஃப்ரை இன்னும் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். வருது எல்லாத்தையும் காட்டுறாங்க.